தகவல் என்னென்னா, அந்த காலத்துலலாம் பூனை குறுக்க போனால் சகுனத்தடை, அந்த சகுனத்தடைன்னு இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கா. அது அந்த காலத்தில் என்ன சகுனத்தடைன்னா, மாட்டு வண்டி வண்டி கட்டித்தானே போகிற பழக்கம். அப்படி பிரசவத்துக்கே வண்டி கட்டி தான் இடுப்பு அடித்தா கூட கூட்டிகிட்டு போயிருக்கா அந்த காலத்தில். அந்த மாதிரி வண்டி கட்டி போகும்பொழுது இந்த மாடு வந்து குறுக்க இந்த மாதிரி சாயந்தர பொழுதுகளில் போகும்பொழுது குறுக்க பூனை போணுச்சுன்னா, பூனையினுடைய கண் வந்து நல்ல பளிங்கியாக நல்லா மின்னும். அதை பார்த்து இந்த மாடு வந்து தெரிவட்டு ஆடி ஏதாவது பிரச்சனை வந்துடும், வண்டியை குப்பை சாஞ்சிரும், அச்சு முறிஞ்சிரும். அந்த மாதிரி அதுக்காக என்ன பண்ணுவாங்க, உடனே பூனை குறுக்க போணுச்சுன்னா வண்டி அப்படியே நிறுத்திவிட்டு மாடை ஆசுவாசப்படுத்தி அது தண்ணி கட்டி எல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி வண்டியை கட்டி அப்படித்தான் போவாள். அதுதான் சகுனத்தடைன்னு சொல்லியிருக்கேன் ஒழிஞ்சு இப்போல்லாம் என்னமோ அதனால தான் பூனை குறுக்க போயிடுச்சு சகுனம். இப்போல்லாம் பூனைக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை, சகுனத்தடைக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. அந்த காலத்தில் அது சொல்லியிருக்கா, ஏன்னா மாட்டு வண்டியில் மாடு கட்டி போகிறதுனால. அதனால் அது வந்து இந்த காலத்துக்கு அது சரியில்லை, அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறேன்.